வெல்கம் டு சூன் கிராக்கர்ஸ். இன்றைக்கி நம்ம சூரியகலாவில் லாஸ்ட் இயர் போட்டிருந்த அந்த ஜம்போ பாக்ஸஸ் பார்க்குறோம். 2 pieces ஃபேன்சி அப்புறம் ரெட் பியர் மிலன் எடுத்து கூல் கிரீன் அட்டகாசமாக இருக்குது. லாஸ்ட் டைம் பைரேட்ஸு அதெல்லாம் வந்துருந்தது. இதிலே கொஞ்சம் மிக்ஸ்அப் ஆகி இன்றைக்கி வந்திருக்குது. அது கீழே இருக்குது கேசியோபியா கத்திரிப்பு கலருங்க. இது வைலட்டு சூப்பராக இருக்குங்க. இதோட ஃபங்க்ஷனு இதுண்ணா எத்தனை கலரு? 4 கலருங்க.